ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கஸ்டமர் கால் பண்ணியிருந்தாங்க. நான் எவ்வளோ தான் வாஷ் பண்ணாலும் துணியில வந்து சுத்தமா அழுக்கே போக மாட்டேதுன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ ட்ரம் எல்லாம் பாருங்க எவ்வளோ அழுக்கா இருக்குன்னு. டப்பு உள்ளுக்குள்ள ஃபுல்லா அழுக்கு. எவ்வளோ தடவை கிளீனிங் பவுடர், டீஸ்கெல்லாம் போட்டு கிளீன் பண்ணியிருக்காங்க. எதுவுமே அது பிரயோஜனமே இல்ல. மறுபடியும் துணியில அழுக்கு ஒட்டிட்டே இருந்திருக்கு. அதுக்கு நம்மள கூப்பிட்டுருந்தாங்க. நம்ம போய் நேரடியாக பார்த்தோம். பார்த்து ட்ரம் எல்லாம் ஃபுல்லா கழட்டி ரிமூவ் பண்ணி உங்களுக்கு ஃபுல்லா மிஷின் போட்டு உங்களுக்கு ஃபுல்லா கிளீன் பண்ணியாச்சு. இப்போ பாருங்க ட்ரம் சும்மா பளபளன்னு இருக்கு. அதே மாதிரி டப்பையும் பாருங்க. டப்பு ஃபுல்லா நம்ம வந்து கிளீன் பண்ணிட்டோம். உள்ளுக்குள்ள ஃபுல்லா மிஷின் வச்சு கிளீன் பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் மறுபடியும் துணி போட்டு யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். எந்த வித டஸ்ட்டும் உள்ளே உங்களுக்கு வராது. இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஜென்ரல் சர்வீஸ் வேணும், பவுடர் போட்டு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை அப்படிங்கும்போது நம்ம நம்பரை வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கோம். கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ டோட்டலாக மிஷினை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.